பிராண்டட் டிவி வாங்குனீங்கன்னா ஒரு வாஷிங் மிஷின் ஃப்ரீயா தராங்க நம்ம எம்எம் என்டர்பிரைசஸ். நண்பர்களே, நம்ம எம்எம் என்டர்பிரைசஸ்ல ஒரு வேற லெவல் ஆஃபர் வந்து கொண்டு வந்திருக்கோம். சோ ஒரு டிவி, பிராண்டட் டிவி, எல்ஜி, சாம்சங், துபாகூர் டிவி கிடையாது. சோ ஆனா எதுவும் பொய் பித்தலாட்டம் இந்த மாதிரி எதுவும் பண்றீங்களா? எதுவும் பண்ணலப்பா, அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணலப்பா. எல்லாம் பிராண்டட் தான்ப்பா. எல்லாம் பிராண்டட் தான். வாரண்டி பீஸ் தான், சீல்டு பேக் தான். சோ வந்து இந்த டிவி வாங்குனீங்கன்னா புது வாஷிங் மிஷின் 8000 ரூபாய் மதிப்புள்ள வாஷிங் மிஷினை ஃப்ரீயா தராங்க. அண்ணா டிவி எவ்வளவுண்ணே? 30000 ரூபாயா? இல்லப்பா, 19,990 தான். 19,990. 19,990 rupees. ஓகே, சூப்பர். ஆண்ட்ராய்டு வாங்குனீங்கன்னா ஒரு வாஷிங் மிஷின் ஃப்ரீ. மிஸ் பண்ணாம கிராப் பண்ணிக்கோங்க. எல்லாருக்குமே இந்த ஆஃபர் இருக்கு. ஓகேவா? சோ பொய்யோ பித்தலாட்டமோ கிடையாது. டைரக்டா எம்எம் என்டர்பிரைஸ் வந்து வாங்கலாம். சோ டிவி வாங்க காசு இல்லன்னு யோசிச்சீங்கன்னா ஃபினான்ஸ் ஆப்ஷன் இருக்கு. சோ 0 டவுன் பேமெண்ட்ல உங்களுக்கு எம்எம் என்டர்பிரைஸ் பண்ணி தராங்க. பிரபாகரன் ப்ரோ பண்ணி தராரு. பெரிய மனசு உள்ளவர். ஓகேவா? நான் பண்ணல, பேங்க் பண்றாங்க. ஐடிஎஃப்சி அண்ட் ஹெச்டிஎஃப்சி ரெண்டுமே பண்றாங்க. ட்ரை பண்ணுங்க நண்பர்களே, உடனே வந்து கிராப் பண்ணிக்கோங்க. பை.